An aircraft is flying at a height of 3,400 meters above the ground. Right. So an aircraft flying 3,400 meter height. So இந்த இடத்துல height இங்கே காமிச்சிருக்கோம். A to B அந்த ஏர்கிராஃப்ட் ட்ராவல் ஆகுது. சரியா? Okay. Continue. If the angle subtended at a ground observation point by the aircraft position 10 seconds apart is 30 degree. So இதில் வந்து டைம் வந்து 10 seconds. இந்த 10 செகண்ட்ஸில் எவ்வளோ டிகிரி ஷிஃப்ட் ஆகுது? 30 டிகிரி. ஸோ அப்போ இங்கேருந்து இவ்வளோ போகிறதுக்கு 30 டிகிரி வாட்ச் பண்ணியிருக்கோம். கிரவுண்ட் டவர்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, கிரவுண்ட் பாயிண்ட்லேருந்து அந்த ஏர்க்ராஃப்ட்டு எவ்வளோ தூரம் இப்படி போகுது. ஸோ ஏ டு பி ரீச் ஆகிறதுக்கு 30 டிகிரி ஆகிருக்குன்றதை வாட்ச் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ மினிட்ஸில்? 10 செகண்ட்ஸில் இட் ஹஸ் ட்ராவல்டு. யூ அண்டர்ஸ்டாண்ட்? இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு 10 seconds ஆகிருக்குது. கரெக்டாக? டைம் டேக்கன். ரைட். நெக்ஸ்ட்டு. What is the speed of the aircraft? ஸோ ஸ்பீடுக்கு நமக்கு என்ன வேணும்? ஸ்பீட் ஆஃப் ஃப்ளைட் அப்படின்னா டிஸ்டன்ஸ் ட்ராவல்டு டிவைடட் பை டைம். அப்போ இந்த டயக்ராமில் ஏபி அப்படிங்கிறது அந்த ஏர்க்ராஃப்டோட டிஸ்பிளேஸ்மெண்ட் ஸ்கையில். அப்போது ஏபிங்கிறது தான் இந்த இடத்துல டிஸ்டன்ஸு டிவைடட் பை டைம் டேக்கன். டி வந்து நமக்கு தெரியும் 10 செகண்ட். ஏபி இப்போ இந்த ஏபியை கண்டுபிடிக்கணும் இல்லையா? ரைட். இப்போது அந்த டிகிரியை மட்டும் வச்சு தான் நம்ம ப்ரொசீட் பண்ணுறோம். ஓகே, ரைட். நவ் ஓ அதுதான் கிரவுண்ட் பாயிண்ட்டு, அப்சர்வேட்டரி பாயிண்ட். அங்கே இந்த ஓலேருந்து லெட் அஸ் கன்சிடர் ஏஓபி இஸ் 30 டிகிரி. கரெக்டாக? அப்போ அதில் பாதி அப்படிங்கிறப்ப ஏஓசி வந்து 15 டிகிரி. நவ் let us consider the right triangle AOC, okay, and that is 15 degree. So tan 15 degree is AC by what? OC. OC is nothing but 3,400. So AC is equal to OC into tan 15. So OC 3,400 meter into tan 15. இந்த tan 15 வேல்யூவை நம்ம 45-30லேருந்து எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா லாகரிதம் டேபிளில், அந்த கிளக்ஸ் டேபிளில் வேல்யூ எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன், அங்கேருந்து எடுக்கலாம். ஸோ tan 15ஓட வேல்யூ 0.2679 இன்ட்டு 3,400. ஸோ ஏசி இஸ் ஈக்குவல் டு இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுறப்ப we are able to get 910.86 மீட்டர். இப்போ இந்த பாதி தான் 910.86. இந்த ரெண்டு ஈக்குவல் டிஸ்டன்ஸில் தானே இருக்கும். அப்போ இதை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிட்டா we can get the total distance traveled by the aircraft. அது எவ்வளோ? that is 2 into 910.86. that gives 1821.72 meter. ஸோ நாம் இப்போ இந்த சிம்பிள் ஈக்குவேஷன் தான் ஏபி பை டி கால்குலேட் பண்ணலாம். So 1821.72 divided by 10 meter per second. So 10 ஆல் டிவைட் பண்ணுறப்போ 182. So 182.172 meter per second. This is the answer. This is the speed of the aircraft. Okay. இதில் முக்கியமான கான்செப்ட் அப்படின்னு பார்த்தா என்னது? இதுதான் ஸ்பீட் ஆஃப் ஃப்ளைட். இதுதான் முக்கியமானது. தட் இஸ் v is equal to ab by t அப்படின்ற ஈக்குவேஷன். ரெண்டாவது இந்த ட்ரையாங்கிள், இந்த ட்ரிக்னாமெட்ரிக்கை இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு கான்செப்ட் தான் இல்லை.